எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல். இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்னை தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவேனா. சொல்லுங்க. தனிமையின் பாதையில், தனிமையின் பாதையில் தகப்பனை உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. சொல்லுங்க. தனிமையின் பாதையில் தகப்பனை உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேன். சொல்லுங்க. எத்தனை அன்பு, எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல். இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா. ஆமே. நான் சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே, நான் சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் மார்போடு அணைத்துக் கொண்டீரே, என் கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. அப்பா, என் கண்ணீரை கணக்கில் வைத்தீரே. எத்தனை பேர் சொல்ல முடியும் எத்தனை அன்பு அப்பா, எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல். இதற்கு ஈடா, இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவே. சொல்லுங்க. எத்தனை அன்பு, எத்தனை அன்பு, ஆமென். எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல். இதற்கு ஈடா நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா. எத்தனை பேர் சொல்ல முடியும், பல சபித்து என்னை வெறுத்த போது, பல சபித்து என்னை வெறுத்த போதெல்லாம் கரம் நீட்டி ஆசீர்வதித்தீரே, பல சபித்து என்னை வெறுத்த போதெல்லாம் கரம் நீட்டி ஆசீர்வதித்தீரே, உங்க உள்ளங்கையில் என்னை வரைந்தீரே. இதற்கு ஈடா என்ன தருவேன், உங்க உள்ளங்கையில் என்னை வரைந்தீரே. இதற்கு ஈடா ஷபரா கதரா. எத்தனை அன்பப்பா, எத்தனை அன்பு என்னே. ஆமென். இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா. ஹல்லேலூயா. நன்றி அப்பா. சொல்லுங்க. எத்தனை அன்பு, எத்தனை அன்பு என்னே, எத்தனை பாசம் ஆண்டவரே. எவ்வளவு துதித்தாலும் ஈடாகாதப்பா, எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் ஈடாகாதப்பா. நன்றி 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 நன்றி. சபிக்கப்பட வேண்டியவர்களாக எங்களை நீர் கரம் நீட்டி ஆசீர்வதித்தீரே ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பல சபித்து என்னை வெறுத்த போதெல்லாம் உங்க கரம் நீட்டி எல்லா கண்களுக்கு முன்பாக என்னை நிறுத்தினவர். பல சபித்து என்னை வெறுத்த போதெல்லாம் உங்க கரம் நீட்டி ஆசீர்வதித்தீரே, உங்க உள்ளங்கையில் என்னை வரைந்தீரே. இதற்கு ஈடா என்ன தருவேனா, உங்க
உங்க உள்ளங்கையில் என்னை வரைந்தீரே. இதற்கு ஈடாய் சொல்லுங்க, எத்தனை அன்பு அப்பா, எத்தனை அன்பு என் மேலே, எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல். இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவேனா, இதற்கு ஈடா என்ன தருவேனா. ஓ ராமசத்துரு அப்படியே சொல்லுங்க, நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும். நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், நீங்க வேணும் எனக்கு, நீங்க வேணும் எனக்கு, நீங்க வேணும் எனக்கு, நீங்க வேணும், நீங்க மட்டும் போதும்ப்பா, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரோ இல்லை ஏசப்பா, உம்மை விட யாரோ இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரோ இல்லை ஏசையா, உம்மை விட யாரோ இல்லை. கடைசியா சொல்லுங்க, நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க வேணும் எனக்கு, நீங்க வேணும் எனக்கு. ஹல்லேலூயா, வேணும்பா, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க மாத்திரம் இருந்தாலே போதும்ப்பா, இந்த வாழ்க்கை ஜெயமாய் மாறுமே. போதும் எனக்கு. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருடைய கிருபைகளுக்காக, ஆண்டவர் நம்ம மேல் வைத்த அன்பிற்காக, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துக பார்க்கலாம். நன்றின்னு சொல்லுங்க. தேங்க்யூ ஜீசஸ், உம்மை ஆராதிக்கிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் கோடான கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுக்கிறோம் ராஜா. அற்பமும் குப்பையும் தூசியுமான எங்களையும் நீர் உம்முடைய பார்வைக்கு அருமையாக கண்டிருக்கிறபடியால் என் தேவனே உமக்கு நாங்கள் கோடான கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் எங்களோடு கூட நீங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியாரின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்று சொல்லி என் தேவனே எங்களுக்கு நீர் வாக்குரைக்கிறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றியும் செலுத்துகிறோம் அப்பா. இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது போல என் தேவனே உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே எங்களுடைய வீடுகள் என்றென்றைக்குமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதற்கு என் தேவனுடைய கரம் எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட தங்கி இருக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ராஜா. என் தேவனே ஏசப்பா, மனிதருடைய ஆசீர்வாதங்களோ வாழ்த்துக்களோ அல்ல ராஜா, உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய கரமும் எப்போதும் எங்களோடு கூட இருந்து நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு வேலைகளிலும் என் தேவனே உம்முடைய கரம் மட்டுமே எங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நேரமும் எங்களை வழி நடத்தவும் ஆசீர்வதிக்கவும் என் தேவனை எங்களோடு கூட இருக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் அப்பா. என் தேவனை இந்த நேரத்திலும் உம்முடைய ஊழியங்கள் ஒவ்வொன்றிற்காக உம்முடைய பாதத்திலே வருகிறோம் அப்பா. உம்முடைய ஊழியங்கள் ஒவ்வொன்றும் 1 30 60 100 கனி தருவதற்கும் அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்வதற்கும் என் தேவனை இந்த கடைசி காலங்களிலே ஒவ்வொரு ஊழியர்களையும் எடுத்து பயன்படுத்த வேண்டுமாறு உம்முடைய பாதத்திலே கெஞ்சி கேட்கிறோம் அப்பா. என் தேவனை தேவையிலே இருக்கின்ற அநேக ஜனங்கள் உண்டப்பா, ஒவ்வொருவருக்காகவும் உம்முடைய பாதத்திலே வருகிறோம் அப்பா. அநேக விதமான தேவைகளிலும் கஷ்டங்களிலும் உழன்று தவித்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு நீர் அவரவர் தேவைக்கேற்ப என் தேவனை உமது சித்தத்தின்படி ஒவ்வொருவருக்கும் நீர் இறங்க வேண்டுமாறு ஜெபிக்கிறார் ராஜா. என் தேவனே ஏசப்பா, கடன் பாரத்தினாலே கஷ்டப்பட்டு தவிக்கிற மக்களுக்கு என் தேவனை அதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்க ராஜா. நீர் தானப்பா உம்முடைய வேதத்திலே சொல்லி இருக்கிறீங்க ஏசப்பா, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பா, நீயோ கடன் வாங்காதிருப்பா என்று சொல்லி இருக்கிறீங்க அப்பா. இந்த ஆசீர்வாதம் எங்களுடைய ஒவ்வொரு ஜனங்களின் மீதும் இந்த தேசத்தின் ஒவ்வொரு ஜனங்கள் மீதும் தங்கட்டும் ராஜா. என் தேவனை எத்தனையோ பேர் இந்த சேனல் மூலமாக கடன் பிரச்சனையிலிருந்து உழன்று தவிக்கின்றேன், அதிலிருந்து ஏசப்பா எங்களுக்கு விடுதலை தரணும், உங்களை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கிறோம்னு சொல்லி உம்மை நோக்கி விண்ணப்பம்
செய்வதை நீர் காண்கிறீர் ராஜா. எல்லாருடைய வாழ்க்கையிலும் நீர் ஒரு விடுதலை கட்டளை இடுங்க ராஜா. என் தேவனே, அந்த கடன் பாரங்களிலிருந்து முற்றிலுமாக நிரந்தரமாக ஒரு விடுதலையை கொடுத்து என் தேவனை மறுபடியுமாக இந்த கடன் என்கின்ற சேற்றுக்குள்ளாக உழன்று போகாதபடிக்கு ஒவ்வொருவருக்கும் ஞானமாக புத்தியாக தங்களுடைய வாழ்வுகளை கட்டமைப்பதற்குள்ள வழிவாசல்களை நீங்கள் திறந்து கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் அப்பா. என் தேவனை, இன்னும் பிள்ளைகள் இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு பிள்ளைகளை கொடுங்க ராஜா. என் தேவனை, திருமண வயது வந்து திருமணம் ஆகாமல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுங்க ராஜா. என் தேவனே ஏசப்பா, இன்னும் மதுபானத்தினாலும் போதை பழக்கங்களினாலும் அடிமைப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு பேருக்கும் என் தேவனை நீர் அதிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் அப்பா. கேன்சர் நோய்களினாலும் இன்னும் தீராத வியாதிகளாலும் வாதங்களினாலும் என் தேவனை நோய்வாய்ப்பட்டு இருக்கிற ஜனங்களுக்கு நீர் அதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்க ராஜா. என் தேவனை ஏசப்பா, நீர் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்கள் எத்தனையோ நாட்கள் என் தேவனை நீர் அநேகருக்கு விடுதலையும் சுகத்தையும் கொடுத்த தேவனப்பா. குஷ்டரோகிகளை நீர் சுகமாக்கி நீர் ராஜா. குருடர்களை பார்க்க செய்தீர், முடவர்களை நடக்க செய்தீரப்பா. என் தேவனே, இந்த மாதிரி பல பாடுகளின் பாதையிலே பல வருடங்களாக நடக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீங்க விடுதலையை கொடுங்க ராஜா. என் தேவனே ஏசப்பா, தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு பலர் வியாதிப்பட்டிருக்கிறார்கள் ராஜா. அந்த இடங்களில் எல்லாம் உம்முடைய கரம் சென்று செயல்படட்டும் அப்பா. என் தேவனே, இந்த நாளையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். எங்களுடைய கடமைகளை உம்முடைய கரத்திலே தருகிறோம் அப்பா. முழுமையாக எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இன்னும் அநேக காரியங்கள் உண்டப்பா, எல்லாவற்றையும் உம்முடைய கருத்திலே தருகிறோம். ஒன்றும் உமக்கு மறைவா இல்லை. நீங்களே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள அன்பின் நல்ல பிதாவே, ஆமேன்.